தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே காற்றில் விழுந்த மேற்கூரை குறித்த பரபரப்பு சிசிடிவி காட்சிகளானது வெளியாகி இருக்கிறது. அதை பார்த்து வருகிறோம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே ராமநகரில் வீசிய பலத்த காற்று காரணமாக உணவகத்தின் மேற்கூரை சரிந்து விழுந்துள்ளது. மேற்கூரை சரிந்து விழுந்தபோது உணவகம் முன்பு நின்றிருந்த வாடிக்கையாளர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகளானது வெளியாகியிருக்கிறது. அதனை பார்த்து வருகிறோம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே ராமநகரில் வீசிய பலத்த காற்று காரணமாக உணவகத்தின் மேற்கூரை சரிந்து விழுந்திருக்கிறது. மேற்கூரை சரிந்து விழுந்தபோது உணவகம் முன்பு நின்றிருந்த வாடிக்கையாளர் ஒருவர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியிருக்கிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகளானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.